வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, which one of the following is the greatest? இந்த ஃபிராக்ஷன் 4 ஃபிராக்ஷன் கொடுத்தாங்க இல்லையா, இந்த 4 ஃபிராக்ஷன்ல which is greatest, எது பெருசு அப்படின்னு பார்க்க போறோம். இதுக்கு நார்மல் மெத்தட் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒன்னு வந்து 8 ஆல் டிவைட் பண்ணுவாங்க, அதை வந்து டெசிமலா மாத்துவாங்க. அப்போ 2 வந்து 12 ஆல் டிவைட் பண்ணுவாங்க, 3 வந்து 16 ஆல் டிவைட் பண்ணுவாங்க, 4 வந்து 20 ஆல் டிவைட் பண்ணுவாங்க. பட் டிவைட் பண்ணி பாயிண்ட்ல வரும் இல்லையா, டெசிமல்ல. அப்ப டெசிமல் பார்த்து கிரேட்டஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்த மெத்தட் என்னன்னாக்க, டினாமினேட்டர் இருக்கு இல்லையா, இதுக்கு எல்சிஎம் எடுத்து எல்லா டினாமினேட்டர் ஈக்குவல் பண்ணுவாங்க. அது ஒரு மெத்தட். அப்பெல்லாம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்ப அது ஈஸி வே என்ன அப்படின்னா, ஷார்ட்கட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எய்ம் ஷார்ட்கட்ஸ் ரொம்ப ஈஸியா வேகமா பண்ணலாம். என்ன அப்படின்னா, படிக்கும்போது தெளிவா சொல்ல போறேன், அப்புறம் ஈஸியா போயிடும். இப்போ இங்கே எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது பாருங்களேன், நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர். இங்க எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, +1 +1 +1 ஒன்னொன்னா இன்க்ரீஸ் ஆகுதா. அப்போ இன்க்ரீஸ் 1 அது நியூமரேட்டர் பாருங்களேன், நியூமரேட்டர்ல 8 12 16 20 அப்போ 4 இன்க்ரீஸ் ஆகுது. 4 இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது, 4 இன்க்ரீஸ். அப்ப நியூமரேட்டர் 1 இன்க்ரீஸ், டினாமினேட்டர் 4 இன்க்ரீஸ். இத கம்பேர் பண்றேன். எதுல கம்பேர் பண்ண, ஃபர்ஸ்ட்ல கம்பேர் பண்ண, ஃபர்ஸ்ட் நம்பரை கம்பேர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நம்பர்ல கம்பாரிசன் பண்ணும்போது இதுல 8ல 1 பார்ட், இது 4ல 1 பார்ட், which is greatest? 8 பார்ட், 8ல 1 பார்ட், இது 4ல 1 பார்ட், which is greatest அப்படின்னா இதுதான் greatest. அப்ப நியூமரேட்டர் டினாமினேட்டர் இன்க்ரீஸோட ஃபிராக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் டிஜிட்டை விட கிரேட்டஸ்டா இருந்துச்சுன்னா, கண்டிஷன்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த கண்டிஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கண்டிஷன் மட்டும் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். நியூமரேட்டரோட இன்க்ரீஸும் டினாமினேட்டர் இன்க்ரீஸும் அதோட ஃபிராக்ஷன் அது 1/4 தானே. அந்த 1/4 வந்து ஃபர்ஸ்ட் ஃபிராக்ஷனை விட கிரேட்டஸ்டா இருந்துச்சுன்னா ஆன்சர் என்ன அப்படின்னா, அதாவது இந்த இதுல எது கிரேட்டஸ்ட் நம்பர் அப்படின்னு சொன்னா, கிரேட்டஸ்ட் fraction எதுனா லாஸ்ட் டிஜிட் தான் கிரேட்டஸ்ட் fraction. லாஸ்ட் டிஜிட் தான் கிரேட்டஸ்ட் fraction. அது கிளியர், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதே ரொம்ப முக்கியம். நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரோட இன்க்ரீஸ் அளவு 1 இன்க்ரீஸ் ஆகுது, 4 இன்க்ரீஸ் ஆகுது. இந்த 1/4 கிளியர் ஃபிராக்ஷன், அந்த ஃபிராக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிராக்ஷனோட கிரேட்டஸ்டா இருந்துச்சுன்னா, இந்த எத்தனை நம்பர் கொடுத்தாலும் சரி, லாஸ்ட் ஃபிராக்ஷன் தான் கிரேட்டஸ்ட் நம்பர் தான். லாஸ்ட் ஃபிராக்ஷன் தான் கிரேட்டஸ்ட் நம்பர். ஆர் யூ கிளியர்? ஓகே, குட். சோ ஃபர்ஸ்ட் சம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபிராக்ஷனோட இன்க்ரீஸ் ஃபிராக்ஷன் வந்து பெருசா இருந்துச்சுன்னா லாஸ்ட் ஃபிராக்ஷன் இஸ் த கிரேட்டஸ்ட் பார்த்தோம். அதே மாதிரி செகண்ட் சம் பாருங்க, இதுமே which of the following is the greatest? இந்த 3 ஃபிராக்ஷன்ல which is greatest அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் இன்க்ரீஸ் பார்ப்போம். நியூமரேட்டர் பை டினாமினேட்டர் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, 2 இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ 2 இன்க்ரீஸ். இங்க எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, 7 plus 8 15 plus 8 plus 8. அப்ப டினாமினேட்டர் 8 இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப +8. அப்போ ஃபர்ஸ்ட் டிஜிட் பாருங்க, இதை அடுத்து 1/4. ஃபர்ஸ்ட் டிஜிட் வந்து 2/7. இல்ல இதுல எது which is greatest அப்படின்னா, இந்த 7 வச்சு மல்டிப்ளை பண்ணா 7, இதை மல்டிப்ளை பண்ணா 8. அப்போ this is a greatest. அப்புறம் இன்க்ரீஸ் ஃபிராக்ஷனை விட ஃபர்ஸ்ட் ஃபிராக்ஷன் இஸ் கிரேட்டஸ்ட் அப்படின்னா, first fraction is answer. The greatest fraction is first another 2/7. ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க பாருங்களேன்.
இதனுடைய numerator denominator increase ஆகுது +1 +4 increase that is 1/4 இல்ல first fraction என்னது 1/8 இப்போ first fraction ஓட increase fraction is greatest அப்படினா largest of the fraction is greatest number இது இங்க என்னது fraction ஆகுது 2 2 fraction இங்க 8 8 fraction அப்ப 2/8 அப்படினா 1/4 அப்ப increase fraction வந்து increase fraction விட first fraction given இருக்குலையா given ஓட first fraction greatest இருந்துச்சுனா சோ இது வந்து greatest இருந்துச்சுனா first fraction is a greatest number இன்ன சிம்பிளா சொல்லணும் வெச்சுங்களேன் increase fraction greatest இருந்துச்சுனா last fraction is a greatest number இப்படி எடுத்துறோம் increase fractions first fraction ஓட less than இருந்துச்சுனா first fraction is the greatest number. Are you clear? நல்லா clear ஆயிடுங்களே. Increase fraction வந்து first given fraction ஓட largest இருந்ததுன்னா last fraction is the greatest fraction. Increase fraction ஓட first fraction ஓட increase fraction less than இருந்துச்சுன்னா first fraction is the greatest fraction. Are you clear? Clear ஆயிடுச்சா? ஓகேவா? இன்னொரு டைம் பாருங்க increase fraction விட first fraction greatest இருந்துச்சுனா last given fraction is a greatest increase fraction விட first fraction வந்து less than இருந்துச்சுனா first fraction is the greatest next sum வந்து which one of the following is the greatest கேக்குறாங்க இங்க third sum இங்க அப்படிதான் பார்க்க போறோம் எவ்வளவு increase பாருங்க plus 3 increase plus 3 increase plus 3 increase இங்க plus 7 increase plus 7 increase plus 7 increase அப்ப numerator by denominator plus 3 increase ஆகுது denominator plus 7 increase ஆகுது கம்பேர் என்ன பண்ணுவோம் first fraction கம்பேர் பண்ணுவோம் first fraction என்ன இருக்கு 3/7 அப்ப ரெண்டுமே என்னது greatest largest ரெண்டுமே கிடையாது ஈக்குவல் தான் equal இருந்தா all fractions are equal all fractions are equal எல்லா fractionமே equal தான் இல்ல greatest largest லாம் கிடையாது are you clear புரியுதா அப்போ denominator numerator fraction வந்து greatest first fraction ஓட greatest இருந்தா last given fraction is the greatest number numerator denominator ஓட fraction வந்து first fraction ஓட less than இருந்தா first given fraction வந்து largest number denominator numerator increase ஓட fractions first fractionல equal இருந்துச்சுனா all fractions are equal புரிஞ்சதா ஷார்ட்கட் are you clear இந்த மாதிரி ஈஸியா படிச்சிட்டீங்கனாக்க நீங்க உங்க டைமிங் வந்து கம்மி பண்ணிக்கலாம் fraction of timing இல்ல கிராஸ் மல்டிப்ளிகேஷனோ டெசிமலோ இல்ல டினாமினேட்டர் ஈக்குவல் பண்ணி எல்சிஎம் மெத்தடோ எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை இந்த மாதிரி சம்ஸ் வந்துச்சுன்னா அதிகபட்ச fraction of secondல நீங்க சம்ஸ் போட்டு போயிடலாம் are you clear நன்றி நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மறந்துடாம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம் நன்றி